சித்தி பாத்தியா எங்க ஸ்கூல்ல கொடுத்தாங்க. இது நீ வாங்குனதா? ஆமா சித்தி. சூப்பர் டி, உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. உனக்கு என்ன வேணும் கேளுடி. எனக்கு ஒண்ணும் வேணாம் சித்தி, அம்மா தான் வாங்கிட்டு காட்டிட்டு வர சொன்னுச்சு. அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. போகடி போடி. வா சித்தி கிட்ட ஏன்டி காட்ட சொன்னாங்க? நான் மெடல் வாங்கிட்டேன்னு ஒரு வீடா சொல்ல முடியாதுல்ல. எங்க சித்தி கிட்ட சொன்னா ஊருக்கே தெரிஞ்சிடும். அதான்